Assalamualaikum. Kabsa chicken செய்ய போகிறேன் ரைஸில். ஓகே, கப்ஸா என்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது அரபி சாப்பாடு. சேம் லைக் மச்சுபூஸ் மாதிரி தான் இது செய்ய போகிறேன், தெரியுமா? இப்போ எனக்கா ஒரு தக்காளிக்காய், 3 வெங்காயம், 3 கிழங்கு, வெள்ளைப்பூடு, பச்சஞ்சி துண்டு, ஒரு 5-6 கொச்சிக்காய். ஓகே, தேவையான பொருட்கள் இதுதான். ஓகே, அதுக்கப்புறம் மசாலா போடச்சில காட்டுறேன், சரியா? முதல்ல இதில் சின்னதாக வெட்டிக்கொள்ள வேணும். ஓகே, வெட்டிட்டு காட்டுறேன் எப்படி வெட்டிக்காண்டு, சரியா? இப்போ இந்த கோழியை ஐஸ் போத்துக்கு உரிக்க வேணும். தேவையான மசாலா மஞ்சள் தூள், ஒரு சிக்கன் ஸ்டாக், அரபி மசாலா 1 ஸ்பூன், ஓகே, கரம் மசாலா 1/2 ஸ்பூன், ஒரு தேசிக்கா, 1 ஸ்பூன் சால்ட். ஓகே, அதுக்கு பிறகு வெஜிடபிள் 3 காய் ஒனியன், 3 பொட்டேட்டோ, ஒரு டொமேட்டோ எப்படி வெட்டிக்கன்னு பாருங்கள். ஓகே, கார்லிக், ஜிஞ்சர், சில்லி. ஓகே, இதுதான் தேவை. இந்த கிழங்கையும் பொரிச்சு எடுத்துக்குள்ள வேணும், வெங்காயத்தையும் பொரிச்சு எடுத்துக்குள்ள வேணும். ஓகே, நான் பொரிக்க சொல்ல காட்டுறேன், சரியா? ஓகே, இப்போ கப்ஸா மூணு கோழிக்கு செய்ய போகிறேன், சரியா? இந்த 3 கோழி இருக்குது. இப்போ இதுக்கு மசாலா சேர்க்க போகிறேன். ஓகே, உப்பு ஒரு கரண்டி, கரம் மசாலா, அரபி மசாலா ஒரு கரண்டி, ஓகே, மஞ்சத்தூள் ஒரு கரண்டி. ஓகே, இந்த 3 ஒவ்வொன்று கரண்டி போட்டு உப்பு ஒரு கரண்டி, சரியா? இதை போட்டு மசாலா பரட்டி வைக்க வேணும். இப்போ மசாலா எல்லாம் போட்டுட்டேன், சரியா? இப்போ இதை பரட்டி எடுக்க வேணும். உங்கள்கிட்ட டை இருந்தால் டை போடையிலும், மஞ்சள் கலர், தம்பி கலர், மசாலாவில் பரட்டி 1 ஹவருக்கு வைக்க வேணும், சரியா? இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிக்குது. இப்போ கரம் மசாலா போடணுமா, சரியா? இப்போ கரம் மசாலா போட்டாச்சு. இப்போ கோழியை தான் இந்த மாதிரி கோழியை தோல் பக்கம் ரோசாத்துக்கு போட வேணும். பார்த்தீங்களா, நல்லா சூடாகிக்குது. இப்போ அடுத்த சைட்டை பரட்டிக்குள்ள நெருப்பு நல்லா சூடு, சரியா? பெரிய அடுப்பு தானே. ஓகே, இப்போ அடுத்த சைட்டும் பரட்டிக்கிறோம். இப்போ நெருப்பை கொஞ்சம் நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுட்டு, இப்போ வெள்ளைப்பூடு, பச்சஞ்சி, தக்காளிக்காய், கொச்சிக்காய் எல்லாம் போட்டு இப்போ கொஞ்சம் வேக வைக்கிறேன், சரியா? இதுக்கு மேலால் சுடு தண்ணி தான் ஊற்ற வேணும். இப்போ நார்மலாக 2 லிட்டர் தண்ணி போட்டிக்கு, சரியா? இப்போ இந்த நெருப்பையும் கூட்டியாச்சு. இப்போ இது 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் கோழி வெந்துடும். இப்போ இதில் கேஸ்ட பவர்ட மாதிரிக்கு, ஓகே, கேஸ் கூட. ஓகே, இதில் வேணுமென்னா நீங்கள் சிக்கன் ஸ்டாக்கும் போடையிலும், தெரியுமா? இப்போ இதில் உப்பு கோழியில் மட்டும்தான் போட்டிக்குது. ஏன்னா இதில் நான் ரெண்டு கரண்டி ஸ்பூன் சால்ட் போடுவேன். ஓகே, கப்ஸாட சிக்கன் ரெடி. ஓகே, இதில் 3 கோழி இருக்குது. ஓகே, ஆவி பறக்குது. ஓகே, இதை அவனில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணதுக்கு போடுவேன். சோறு ரெடியாங்காட்டும் கோழி அவனுக்குள்ளே தான் நிற்கும். கப்ஸாட மேலால் போடுறதுக்கு ஒனியன் ஃப்ரை பண்ணி வச்சுக்கு. இன்னும் 4 ஒனியன் நிற்கிது. ஓகே, பொட்டேட்டோ 3 பொட்டேட்டோ. ஓகே, இதெல்லாம் சோத்துக்கு டெக்கரேட் பண்ணதுக்கு. அப்போ அரிசி இப்போ தண்ணி கொதிச்சிக்கிட்டு வருது. இப்போ சோத்தை போட்டாச்சு. ஓகே, இது அளவில் இறக்குற சோறு தான், சரியா? தண்ணி வடிக்கிறல்ல. ஓகே, இப்போ கொஞ்சம் ஒரு இன்ஷால்லா ஒரு 20 நிமிஷம் இந்த சோறு ரெடி ஆகிடும். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி தான் கோல்டன் கலருக்கு ரோஸ்ட் ஆக வேணும் சிக்கன். ஓகே, இதை பாருங்கள், இந்த சிக்கன்ட இங்கே இறைச்சிக்கு தானே இது விளைவிக்கு. இதில் மீனிங் வெந்திக்குதுண்டி அர்த்தம். இதை பாருங்கள், முள்ளும் இறைச்சும் விளைவிக்குது. இதை பாருங்கள் சாதை. ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் சிக்கன் ரெடி. இப்போ சோறு இன்னொரு 5 நிமிஷத்தில் இப்போ டம்மில் இருக்குது. ஓகே, கப்ஸா ரெடி, சிக்கன் கப்ஸா. ஓகே, இது டொமேட்டோ சில்லி சாஸ். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.